வெல்கம் டு எவ்ரிடே குக்கிங். இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா? மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும். எப்போது எங்களோட கனெக்டடாக இருங்க அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ. இன்னைக்கு நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் ரிங் முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு 2 பெரிய ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஊற வச்ச பாசி பருப்பை சேர்த்துடலாம். இதோட 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு, இதோட ஒரு 2 பெரிய ஸ்பூன் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்திங்கன்னா இது நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக தான் பட்டர் சேர்க்குறோம். இன்கேஸ் பட்டர் இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட் எண்ணெயை விட பட்டர் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். உப்பு அதே மாதிரி நல்லா சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஏன்னா மாவு ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாயிடும். தண்ணி நல்லா கொதிச்சதும் அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. 1/2 கப் தண்ணிக்கு 1 கப் அரிசி மாவு. நல்லா கிளறிட்டே வாங்க கைவிடாமல். எல்லாம் ஓரளவுக்கு சேர்ந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இதோ இப்போ இது நல்லாவே மாவு பதத்துக்கு வந்துருச்சு. யூஸ் பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக மூடியே வைங்க, இல்லைன்னா அந்த மேலே லேயர் அப்படியே ட்ரை ஆகிடும். இது இப்போ ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே கை வச்சு நல்லா பிசைங்க. ஒரு லைட் சூடோடவே நம்ம பிசைஞ்சிடணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக எடுத்து உருட்ட ஆரம்பிக்கலாம். உருட்டுறதுக்கு முன்னாடி கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நீளமாக உருட்டிக்கணும். ஒரு சின்ன ரவுண்டுக்கு அளவாக கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ அப்படியே சேர்த்து ரிங் ஆக்கிக்கலாம். இதோ நம்மளோட ரிங் ரெடி. ஒரு செட்டுக்கு அளவாக நான் ரிங் ரெடி பண்ணியிருக்கேன். மாவை நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா கண்டிப்பாக மூடிய வைங்க, அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த ரிங் எல்லாத்தையும் நல்லா சூடான எண்ணெயில் மிதமான தீயில பொரிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது எப்படியும் அடியில் கொஞ்சம் உட்காரும், லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா எல்லாம் மேலே வந்துடும். செகண்ட் டைம் தானாகவே மேலே வந்துடும். திருப்பி போட்டு நல்லா மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் பொரிச்சிடுங்க. இதோ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. வெளியே எடுத்துடலாம். ஒரு செட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த செட்டும் போட்டுடலாம். இந்த ரிங் முறுக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இதை செய்கிறதுக்கு ரொம்ப டைமும் ஆகாது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். இதோ மொறுமொறுன்னு சூப்பராக ரிங் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதும் நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அடைச்சி வச்சுருங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.